அன்றைக்கி வீலிங் அடித்து மொக்க வாங்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த பீட் சவுண்டு இதில் இருக்குது. எப்படி நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன் இருங்க. ஸோ ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. சும்மா எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்திருக்கேன். எங்கே போக போகிறேன்னு எனக்கே தெரியல. எந்த மைண்ட் செட்டும் கிடையாது, எந்த பிளானும் கிடையாது. ஸோ ஏதோ போகிற போக்கில் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வ்ளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மழை வந்துச்சுன்னா ஸோ மழையிலே உங்களுக்கு வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ பார்க்கலாம் மழை வருதா என்னன்னு. ஸோ நம்ம சேனல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 700 பக்கம் போயிடுச்சுங்க. ஸோ என்ன சொல்கிறது, என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே கிட்டத்தட்ட 700 போயிருக்கு. ஸோ நான் இன்ஸ்டாவில் இருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் இருக்கேன். ஆனால் நான் வந்து இது வரைக்கும் எதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 500 கூட போனது கிடையாது. ஆனால் இதில் யூடியூப்பில் போய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 500 தாண்டி ஒரு 200+ அதிகமாக வந்துடுச்சு. ஸோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை இத்தனைக்கும் நான். ஸோ இவ்வளோ 700லாம் க்ராஸ் பண்ணுவேன் நினச்சி கூட பார்க்கல. பட் பார்த்தீங்கன்னா 700 வந்துட்டேங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தான், 1K பக்கத்தில் போயிடலாம். இன்னும் ஒரு 300 தான். ஸோ 700 டக்குன்னு க்ராஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சின்ன ஒரு செலிப்ரேஷன் அப்படி இப்படிலாம் இருக்கும் 1Kக்கு. ஸோ எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துன்னு போக பார்க்குறேன். ஆனால் என்ன பண்ணுறது, எங்கேயும் வெளியே போக முடியாமல் இது சிட்டிக்குள்ளேயே சுற்றி காட்டிட்டு வாங்கன்னுக்கிறேன். ஏன் முறுக்குறேன்னு எனக்கும் தெரியல, எதுக்கு வேகமாக போகுதுன்னு அதுக்கும் புரியல. சொல்ல மாதிரி நம்மளுக்கு சர்வீஸ் சிம்பிள் காட்டிடுச்சிங்க. நம்மளுக்கு இது எனக்கு தெரிஞ்ச 4th சர்வீஸோ இல்லை 5th சர்வீஸோன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஆகும் தெரியுமா? கிட்டத்தட்ட 10K பக்கம் வருது சர்வீஸ்க்கே. ஸோ இந்த KTM வாங்கினாவே இது ஒரு பிரச்சனைங்க. மைலேஜ் அடி வாங்குவோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்வீஸ் பில்லு அதிகமாகும். ஸோ நினச்ச இடத்துக்கு போகலாம், சீக்கிரமாகவே போகலாம். ஆனால் பப்ளிக்கிட்டேருந்து என்ன வரும், சப்ரின்னு பேர் வரும். ஆனால் இது ஒரு பயங்கரமான மிஷின். இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தும் கூட பசங்க ஏன் சொல்லி இந்த வண்டியை அவ்வளோ க்ரேஸ் பண்ணி வாங்குறாங்க. இந்த இப்போ காட்டுறேங்க அந்த இடத்துல இந்த டர்னிங் எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். ஏன் இந்த வண்டிக்கு இவ்வளோ க்ரேஸு அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. என்னடா இருக்குது 390 அப்படின்னு. ஏன்னு இப்போ தெரியும் பாருங்கள். ஏன்னு புரிஞ்சிச்சா உங்களுக்கு? புரிஞ்சிருக்காது. எவ்வளோ வேகமாக போனாலும் கரெக்டாக கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்பா முன்னாடி போலீஸ்கார போகிறாங்க? நம்மளுக்கு அது தேவையில்லை. ஸோ நான் வந்து டியூக் 390 எக்ஸாஸ்ட் உங்களுக்கு நான் வந்து இது வரைக்கும் காட்டுனதில் தாங்க. ஸோ டியூக் 390 Gen 2ல் அந்த ஒரு பீட் சவுண்டு வரும் தெரியுமா? நம்ம ஃபுல்லாக த்ராட்டில் கொடுத்தா லைக் RPM வந்து ஃபுல்லாக போயிட்டு ஒரு மாதிரி டப்புன்னு அடிச்சுக்கோம். ஒரு மாதிரி எப்படி சொல்லுவாங்க, வாங்கன்னு ஒரு மாதிரி அடிச்சுக்கோங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை. இதில் ரொம்ப மிக்ஸி ஓட்ட மாதிரி ஒன்று வரும். ஸோ மிக்ஸி நம்ம எப்படி நார்மலாக மிக்ஸி ஆன் பண்ணால் எப்படி சவுண்டு வருமோ ஸோ அந்த மாதிரி வரும் இதில். ஆனால் அந்த பீட் சவுண்டு இதில் இருக்குது. எப்படி நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன் இருங்க. ஸோ அந்த இடத்துல டனல் வரும். ஸோ அந்த டனல் க்ராஸ் பண்ண சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டனல் போலீஸ் இருப்பாங்க. நான் இப்போவே இங்கே முறுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் அவன் என்ன போட்டுப்பான், நான் ஃபைன் கட்ட வேண்டிய நிலமை வந்துடும். என்ன தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாலும் அந்த பவருக்கு எந்த குறைச்சலும் இல்லைங்க 390ல். பா ஸோ என்ன சொல்கிறது, 700 போயிட்டேன்டான்ற ஒரு மாதிரி ஆகாயத்தில் மிதக்கிறேன் நான் அப்படியே. ஸோ நான் உங்களுக்கு அந்த சவுண்டு அந்த சவுண்டு இது பண்ணுறேன். பார்த்தீங்களா, லேடிஸ் போலீஸ் இருக்காங்க, டிராஃபிக் போலீஸ்.
நினச்சபடி வைக்கிறாங்கப்பா. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒன்று ப்ளே பண்ணுறேன், ஒரு ஆடியோ சவுண்டு. இதே தான், ஜஸ்ட் ஆடியோ மட்டும் கேளுங்க. ஆடியோனா டியூக் 390 சவுண்டு மட்டும் கேளுங்க. இதில் ஏதாச்சும் இன்ஜினில் ப்ராப்ளம் இருக்கா இல்லை என்னான்னு கரெக்டாக கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு வண்டி எடுத்து. ஸோ வீட்டான கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறதுனால ஸோ ஒரு மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி சவுண்டு வரும், கேட்கல பாருங்கள். ஸோ கேட்குதா உங்களுக்கு அந்த சவுண்டு? லைட்டாக ஒரு மாதிரி சவுண்டு கேட்குற மாதிரி, இந்த ஸ்க்ரூவெல்லாம் ஒரு மாதிரி லூஸான ஒரு சவுண்டு வந்துருமா, அந்த மாதிரி கேட்குது. ஸோ இன்ஜின் ஆயில் ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ கருப்பாகிட்டு இருக்குது. ஸோ அப்படியே பீட் பாருங்கள். ஸோ இந்த பீட்டில் ஸோ இதில் வந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் தெரியுதா இல்லை உங்களுக்கு சஜஸ்ட் ஸோ நீங்கள் சொல்லுங்கப்பா. ஸோ எனக்கு அந்தளவுக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு கேட்டிருக்கோம். ஸோ இதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு கொஞ்சம் எதாவது பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஏதோ ஒரு நெட்டு வந்து லூஸ் ஆன மாதிரியும், சரி இன்ஜினில் ஏதாச்சும் வேலை பார்க்குற மாதிரியும், ஏதாவது வேலைக்கெல்லாம் வந்துற போதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்கப்பா. இருங்க ஒரு நிமிஷம். நான் அன்றைக்கி வீலிங் அடித்து மொக்க வாங்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. பார்த்தியா, அன்றைக்கி வீலிங் அடித்து மொக்க வாங்கிட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் மொக்க வாங்க மாட்டேன். அன்றைக்கி மொக்க வாங்கினது இன்றைக்கி வந்து நிறைவேற்றிட்டேன். கிட்டத்தட்ட இவ்வளோ ஹைட்டு இருந்துச்சுங்க. ஸோ அந்த பீட் சவுண்ட் அவங்களுக்கு கேட்கவே சாரி, அந்த பீட் சவுண்டே நான் உங்களுக்கு போடல பார்த்தியா. ஸோ இருங்க 1 minute. ஸோ ஹைவேல போடலாமா இல்லைன்னு தெரியல வேறு. ஸோ பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ணுற மாரி ஆகும். ஸோ இது என்ன ஒன்றும் பெரிய கம்ப சுத்துற சாஸ்திரம்லாம் எதுவும் இல்லைங்க. சாரி, கம்ப சுத்துற சாஸ்திரம்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து கிளச்சு தான் மெயின்டைன் பண்ணணும். இதில் எப்படின்னா கிளச்சை வந்து லைக் நம்ம ஒரு மூவ்லேயும் இருக்கணும், லைக் அப்படியே பிடிச்சின்னு இருக்க மாதிரி இருக்கணும். அந்தமாரி இருக்கும்போது நம்ம த்ராட்டல் பண்ணால், இருங்க இவங்க போயிட்டோம், பயந்துட்டு போகிறாங்க, சவுண்டு அதிகமாக கேட்கும். இருங்க இப்போ பாருங்கள். இப்போ கேட்டுச்சா? இரு ஃபுல் ஆர்பிஎம் போடலாம். கேட்டுருக்குன்னு நினைக்கிறேன். என்னே பின்னாடி தள்ளுதுங்க. ஸோ அந்த பீட் சவுண்டு கேட்டுருப்பீங்க, எவ்வளோ செம்மையாக இருந்துச்சுல. பட் ஆனால் இந்தமாரி பண்ணால் என்ன திரும்ப எங்கள் ப்ராப்ளம் ஆகும். ஸோ நம்ம வண்டியில் இருக்கிற என்னென்ன நட்டு இருக்கோ எல்லாமே லூஸ் ஆகிடும். ஸோ வண்டியும் சீக்கிரமாக பால் அடிஞ்சு போயிடும். பட் இதில் ஏன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம Gen 1 Gen 2லலாம் நம்ம இந்தமாரி அதிகமாக பண்ணி ஸோ அந்த எப்படி சொல்கிறது, இன்ஜினில் ஒன்று வரும் தெரியுமா, பிஸ்டன் ஏதோ சம்திங் ஏதோ சொல்லுவாங்க. ஸோ இன்ஜினில் வந்து வேலை போயிடும், ஸோ வேலையாகிடும். ஸோ இன்ஜினோட காலியே இன்ஜினோட லைஃபே முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் சொல்லிட்டு இதை அண்டர்பல்லி எக்ஸாஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அண்டர்பல்லி நம்ம என்ன தான் முறுக்கி பார்த்தாலும் மிக்ஸி ஓடுற மாதிரி கேவலமாக தான் இருக்கும். அதனாலே பாதி பசங்க முறுக்க மாட்டானுங்க. பட் இந்த ட்ரிக்கு தெரிஞ்சு பசங்க மட்டும் எல்லாம் முறுக்கி பார்ப்பாங்க. பார்த்து ஸோ நட்டுக்கிட்டலாம் லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் திருப்பி இன்ஜின் வேலை ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பானுங்க. ஸோ அதனால தான் நானே வந்து ஜாஸ்தி இந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை. ஸோ எப்படா ஒரு தடவை ரேராக பண்ணால் ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இதுவே அடிக்கடி பண்ணிகிட்டு இருந்தால் போய் ஸ்டோர் ரூம் தான் விட வேண்டியது வண்டி எடுத்துகிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஸ்பீட் கண்ட்ரோல் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். ஸோ நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ ஸ்பீட் கண்ட்ரோல்லாம் இருக்குது, ஒர்க் ஆகுதா அப்படி இப்படிலாம் நிறைய பேர் டிஎம்லாம் பண்ணுறீங்க. ஸோ நான் சொல்கிறேன் பாருங்கப்பா. கிட்டத்தட்ட நான் வந்து 50 போடுறேன். இருங்க அடப்பா 50 தானே இப்போ ஆல்ரெடி போயிட்டு இருக்கேன். இருங்க நான் வந்து ஒரு 70 வச்சிட்றேன். தெரியுதா, 70 வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கியர்லேருந்து வேணாம் ஃபஸ்ட்டு கியர்லேருந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. ஸோ செகண்ட் கியர்லேருந்து இழுக்கிறேங்க. 70 போன உடனே எப்படி டக்குன்னு இன்ஜின் பிரேக்கிங் சொல்கிறேன் பாருங்கள். ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணது மட்டும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப விளாட்றேன். ஸோ எல்லாருக்கும் இந்தமாரி ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க.
1 வீக் அப்புறம் நீங்கள் வந்து 1 வீக்கில் நீங்கள் வந்து லாகும் பண்ணலை, எதுவும் பண்ணலை. பட் 1 வீக் கழித்து நீங்கள் லாக் பண்ணுறீங்கன்னா உங்களை அறியாமலே என்னென்னமோ பேசுவீங்க, சம்மந்தமே இல்லாமல் தான் பேசுவீங்க. ஸோ எப்படி பேசுகிறதே மறந்து போயிடுவீங்க. ஸோ யாராச்சும் இந்தமாரி இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டிஎம் பண்ணுங்கப்பா. ஸோ பாருங்கள், இப்போ 70 போயிட்டு நான் வந்து ஃபுல் த்ராட்டல் கொடுக்குறேன். ஸோ இழுத்துட்டே போகிறோம். சரி இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இவ்வளோ டிராஃபிக்கில் இழுத்துட்டு போகணுமா? வாங்க இழுத்துட்டு போகலாம். இப்போ 50 இருக்கிறேங்க பாருங்கள். பார்த்தீங்களா என்ன பிரேக்கிங்டா, எவன்டா உருவாக்கணும் வேணாம். அவ்வளோதாங்க வருங்க. அக்கா கொஞ்சம் சைடு விடுங்கக்கா, நான் போயிடுறேன். ஸோ டக்குன்னு கட் பண்ணால் டக்குன்னு பாப்பப் ஆகிடும் பாருங்க. அவ்வளோதாங்க. 390 ஒரு என்டர்டெயின்மெண்ட் பைக்குங்க. ஸோ இது ட்ரோலிங்கா டூரிங்கும் பண்ணலாம். ஸோ ட்ராவலும் ரெண்டும் ஒன்று தானே. ஸோ டூரிங்கும் பண்ணலாம். ஸோ ரேஸாகவும் ட்ராக் ரேஸ்லேயும் ஓட்டலாம், எல்லாத்துலேயும் ஓட்டலாம். ஏன்னா இது பயங்கரமான மிஷினு. நான் என்ன பேசுனேன், என்ன பேசக்கூடாது, என்னமோ தெரியாது. நான் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு போயிட்டேன். ஸோ ஏதாச்சும் கேடிஎம் பற்றி இல்லை டியூக் பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை கிளியர் பண்ணி விட்றேன். ஸோ நிறைய பேர் டியூக் 390 வாங்கலாமா கூட என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற காசுக்கு வேல்யூ ஃபார் மணிங்க. சீரியஸாக ஒரு சின்னதாக ஒரு சூப்பர் பைக் வைக்கணுன்னா ஸோ தாராளமாக ஒரு 390 எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா 390 இஸ் வெரி வெரி டேஞ்சர்ஃபுல் மிஷினுங்க. பாக்கெட் ராக்கெட்டுங்க இது. சம்மந்தமே இல்லாத விலாக். ஸோ சம்மந்தமே இல்லாத விலாகை வச்சுட்டு நான் எப்படி எப்படிலாம் ஓட்டுறேன் பாருங்கள். என்னப்பா இங்கே நின்றுக்கிறாங்க டிராஃபிக் போலீஸு. வண்டி செம்மையாக ஹீட் ஆகுதுங்க. நான் வேறு செருப்பு வேறு போட்டு வந்துட்டுருக்கேன் நான் இன்றைக்கி. ஸோ ஹீட்டு வந்து காலுக்கு வந்து சர்றம் சுடுது. ஸோ பெங்களூர் ஸ்லாங்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நான் வந்து இந்த தமிழ் பசங்க கூடலாம் சேர்ந்து அவங்களோட தமிழ்காரன் தான் இந்த தமிழ் பியூராக பேசுவாங்க தெரியுமா. தமிழ் பசங்க கூட பேசிகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்கள்ல, லைக் வாழை போல் ஒரு மாதிரி அவங்களது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. அவங்ககிட்டலாம் பேசிவிட்டு திடீர்னு நம்மளோட நார்மல் தமிழ் அடாப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகிடுது. எப்படின்னா அவங்க பெங்களூர் ஸ்லாங் வேறு, லைக் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்லாங் இருக்கும்ல. ஒரு மாதிரி ஒரு ஒருத்தவங்க ராகத்தை ஈர்த்து பேசுவாங்க, ஒருத்தவங்க ராகமே இல்லாமல் பேசுவாங்க. லைக் அந்த மாதிரி அவங்க கூட பேசிவிட்டு நம்ம பெங்களூர் ஸ்லாங்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி சொல்கிறது, எதுக்குமே ஒட்டாத ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி கேட்கறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லைக் அதுக்கு வரத்துக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ யாருக்குன்னா பேச போனால் நீ என்னடா எப்படி பேசுகிற அப்படின்றாங்க. லைக் அந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. ஸோ ஏன் இப்போ இப்படி இருந்தால் நீ வந்தேன்னு எனக்கும் தெரியல. ஸோ நம்ம இப்படியே டர்ன் பண்ணிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போயிடலாங்க. ஸோ ரொம்ப ஓட்டிட்டேன். போட்டுக்கிறதே 1 லிட்டர் பெட்ரோலு. நான் எவ்வளோ தூரம் ஓட்டுவேன்? ஸோ பைக் கேட்கும் போட்டுக்கிறதே 1 லிட்டர் பெட்ரோலு, இதில் வேறு எங்கெங்கே சுற்றுற வேறு நீ அப்படின்னு சொல்லும். ஸோ நம்ம வண்டி ரொம்ப ரொம்ப பெருசுங்க. எல்லாத்துலேயும் நம்ம வண்டி ரொம்ப பெருசு. ஸோ அதனால தான் டர்ன் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைக் நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வந்து கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னால் நம்ம திருப்பிடலாம். நம்ம வண்டியை பாதுகாப்பாக பார்க்கணுன்னு நினைக்கும்போது எப்படி சொல்கிறது, இப்படி டர்ன் அடிக்கிறது நம்ம இப்படி போய் டர்ன் அடிச்சுன்னு வருவோம். ஸோ அதேமாரி வண்டி ரொம்ப லென்த்து, ரொம்ப பெருசுங்க வண்டி. ஸோ கொஞ்சம் டர்ன் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். நான் என்னமாரி ஷார்ட் ஆகிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ டர்ன் பண்ணதுக்கெலாம் ஈக்கணும், இது பண்ணணும், தள்ளணும், இறங்கி கூட தள்ளணும், அந்த மாதிரி இருக்கும். 166 கேஜி இருக்கான். 164 கேஜி இருக்கான். எருமாடை விட அதிகமாக, எருமாடை விட கம்மியாக இருப்பானான்னு தெரியல. தள்ளுறதுக்கே நாக்கு தள்ளிடும் போல இருக்குது. சரி ஓகேங்க, இதோட இந்த vlog எண்ட் பண்ணிக்கிறேன். சேனல் என்ன புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுங்கப்பா.
அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஐயோ சாரிண்ணா. நல்ல வேலை அசிங்கப்படலை. ஏன்னா பின்னாடி ஈக்க முடியாமல் அசிங்கப்பட்டிருப்போனா ஒரே அவமானமாக போயிட்டு இருக்கோம். அவங்க ரியாக்ஷன் பார்த்தியா? என்ன தான் 250 வச்சுன்னு இருந்தாலும் 390 பார்த்தா ஒரு கண்ணு நம்மளை இசுக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி வண்டி இது. சரி ஓகேங்க, நான் பேசிகிட்டே இருப்பேன் வளவலன்னு. ஸோ இதோட இந்த vlog என் பண்ணி டாட்டா போய் விட்டேன். இவ்வளோ மாடம் பார்த்து பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க. பயங்கர ஸோ மச்சுங்க.